good day ad api balanna yanama indenaale nangal paarka pogutta dhanwahansige swarupayan mawana ladda kaanthawa kohomada dhanwahansige kamatte ishta karanne devapriya saayanaaga padaitta pen devapriya sitathil eppadi seiya pogundar endrai nangal paarka pogutrom uppatti ke visyate kiyenawa dhanwahanse උපත්තිකේ 26 දැන් වහන්සේ අපගේ ස්වරූපයෙන් අපගේ සමානත්වය ලෙස මනුෂ්‍යයා සදහම ඒ කියන්නේ ඒවත් සෑදුවේ දැන් වහන්සේගේ ස්වරූපයෙන් මනුෂ් ආදම් සෑදුවේ දැන් වහන්සේගේ ස්වරූපයෙන් දැන් වහන්සේගේ ස්වරූපයේ යම් රෝල් එකක් කොටසක් ආදම්ට දුන්නා ඉතුරු රෝල් එක ස්ත්‍රියට දුන්නා ඒ දෙදෙනා එකහුවීමෙන් තමයි දෙවන් වහන්සේගේ රුව ලොවට පෙනෙන්නේ පවුලට පෙනෙන්නේ ළමයින්ට පෙනෙන්නේ නම් තාත්තා මෝරපන්ගේ ආදාමකම මෝරපන්ගේ ඒ වලක කොටතර அவர்கள் இருவரும் சேர்ந்து அந்த அதக்கூடாக அவருடைய குடும்பத்துக்கு அது கடந்து போகின்றது එසකට දෙවන් වහන්සේගේ ස්වરૂපය ප්‍රකාශ කරන විට विद्यमान කරන විට ඇතැම් ලක්ෂණ දනාංශික චරිතාංග වැඩියෙන් පුරුෂයා ප්‍රකාශ කරන්නටත් ඇතැම් චරිතාංග වැඩියෙන් කාන්තාව ප්‍රකාශ කරන විදිහටත් තමයි දෙවන් වහන්සේ අපිව සැලසුම් කරේ. அவருடைய ஸ்வரூபத்தில் படைத்த மனுஷன் கூடாக ஒரு பங்கையும் அங்கே வெளிப்படுத்துகின்றார். அதே போல மனுஷன் கூடாக மற்ற பங்கை வெளிப்படுத்துகின்றார். ஏ நிசா දෙවියන් වහන්සේ කාන්තාවට දුන්නේ කාන්තාව විශිෂ්ට රස ක්‍රීමත් පුරුෂයාට දුන්නේ පුරුෂයා විශිෂ්ට රස ක්‍රීමත් අවශ්‍යයි දෙවන් වහන්සේගේ උපරිමය පෞල තුලත් ඊළඟ પરම්පරාව තුලත් ඉෂ්ට වීම සඳහා மனுஷனுக்கு கொடுத்த பங்கிலும் மனுஷிக்கு கொடுத்த பங்கிலும் மனுஷிக்கு கொடுத்த பங்கை நிறைவேற்றும் போது அந்த காரியத்தை செய்யும் போது அது தன்னுடைய குடும்பத்துக்கு அதே போல தன்னுடைய பரம்பரைக்கு கடந்து போகின்றது දැන් මාංශයේ ස්වරූපයෙන් ඔහු මැවුසේක පුරුෂයාද ස්ත්‍රියද කොට ඔවුන් මැවුසේක දෙවන් බයිබලයක් කොනන්නේ එයා බයිබලේ කියවා කියවා මුදලම් අධිකාරත්තිය 26 அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் ஊரும் சகல பிராணிகளையும் ஆனக்கடவுகள் என்றார் එකේ 28 කියනවා දෙවන් මහන්සේ ඔවුන්ට ආශිර්වාද කළසේක. 27 වසනත්තේ සොළපඩගෙනද அவர்களை ආශිර්වදින්නාලේසේ. ඔවුන් දෙදෙනා එක්ව ඊළඟ પરම්පරාව සඳහා ක්‍රියා කිරීමට තමයි දෙවන් මහන්සේ පුරුෂයාද ස්ත්‍රියද මව ඔවුන්ට ආශිර්වාද කළසේක. அவர்கள் ஒன்றிணைந்து அவர்களை அடுத்த பரம்பரைக்கு தேவன் செய்ய போகும் காரியங்களை குறித்து அவர்களுக்கு ஆசீர்வதிக்கின்றார் ඉතින් ඒ ඒ ඒ සම්බන්ධතාවය විරසකයට පත් වීම තමයි ලෝකේ පළවෙනි පාපයේ සංශාපය. முதலாவதாக அதில் ஏற்பட்ட அந்த பிரிவினை மூலமாகத்தான் இந்த உலகத்துக்கு சாபமும் பாவமும் வருகின்றது. පුරුෂයාගේ පුරුෂ කමටත් ස්ත්‍රියගේ ස්ත්‍රී කමටත් ඇඟිලි ගසන්නා දෙවියන් වහන්සේගේ චරිතයට පෞද්ගලිකත්වයට විරුද්ධව ක්‍රියා කරන අපරාධකාරයෙක්. පුරුෂණුඩිය කාර්යයේ විරෝධමාගම අරේ මූලව කාර්යයේ දෙවියන්ගේ කාර්යයේ විරෝධමාග செய்கின்றவர்கள் அந்த பாவத்துக்கு உடன்படிக்கையாய் இருக்கின்றார்கள். මම කිව්ව එක ළඟ ඉන්න කෙනාට කියන්න මහන්සිපිට කිව්වේ. පුරුෂයාගේ පුරුෂ කමටත් ස්ත්‍රියගේ ස්ත්‍රීත්වයට විරුද්ධව ක්‍රියා කරන්න දෙවන් වහන්සේ ඉදිරි අපරාධකාරයෙක්. පුරුෂණෝගේ කාර්යයේ පුරුෂන් විරෝධම පුරුෂයෙකු විරෝධමාගම මොකද මිනිසෙක් විරෝධමාගම මිනිසෙක් සේගන කාර්යයෙන් උඩපඩිකේ ආකේතුණ්ඩලේ. එසේ ලිංගිකත්වය විකෘති කිරීම දෙවියන් වහන්සේගේ චරිතය විකෘති කිරීමක්. அவருடைய அந்த காரியங்கள் ஒன்றிணைவதின் காரியங்களை அதை விருத்திப்படுத்தும் போது அது මනුෂ්‍යයෙක් කාමවිත්‍යාචාරය කරනකොට ඔහුගේ බාහිරයට විරුද්ධවත් පව කරනවා දරුවට විරුද්ධවත් පව කරනවා දැන් මහන්සියට විරුද්ධවත් පව කරනවා
அவர்கள் விபச்சாரம் செய்யும் போது அவர்களுடைய மனுஷிக்கு விரோதமாகவும் பிள்ளைகளுக்கு விரோதமாகவும் தேவனுக்கு விரோதமாகவும் பாவம் செய்கின்றார்கள். புருஷகாமே அடங்கு புருஷகாமட்ட அதால பாப்பையா ஸ்திரீகாமட்ட அதால ஸ்திரீகாம நிசா வின பாப்பியாத்தமே காமிச்சாரு. புருஷருக்கு அந்த செய்கின்ற பாவத்தை நிமித்தம் அது மனுஷிக்கு விரோதமாகவும் அது செய்கின்ற பாவமாக இருக்கின்றது. நம லிங்கிகாத்திர விகுர்த்தி கிரீம திவ்யான் மகன்சேக்கே சரித்திர விகுர்த்தி கிரீமே பார்க்குறேன். அதே போல இந்த உறவுகள் தப்பான உறவுகள் கொள்வது வந்து தேவனுக்கு விரோதமாக அவருடைய காரியத்தை விரோதமாக காட்டுகின்ற ஒரு காரியமாக இருக்கின்றது. திவ்யான் மகன்சே ஒன்று தமை ஆசீர்வாதிக்கிறேன் ஏ ஆசீர்வாத பொழுவை நதி வேணுமா இலங்கை பரம்பராவை திவீமட்ட ஏ ஏ ஏ சம்மதத்தாவே விகுர்த்திக்கல விட்டது. அவர்கள் அதை விவரிக்கும் போது அந்த காரியத்தை அவர்கள் கூடாத காரியமாக செய்யும் போது அது இந்த பூமிக்கு தப்பானதாக போகின்றது. லோகே மாமா அவர்து பித்திர வேணுமா ஆப்ரஹாம் டிஸ்டல்லது தாய் ஆப்ரஹாம் சிட்டு கிறிஸ்து சுவாமிட்டு தாய் கிறிஸ்து சுவாமி சிட்டு அது தவசு தப்பா அது தாய் நாங்கள் பார்க்கின்றோம். உலகத்தை படைத்து அறுநூறு ஆறாயிரம் வருடங்கள் ஆகின்றது. அதில் இரண்டாயிரம் வருடங்கள் ஆப்ராமின் காலமும் அப்படியாக பிரிக்கப்பட்டு இன்று வரை ஆறாயிரம் வருடங்களாக இருக்கின்றது. மனுஷன் முதல் ஆரம்பம் தொடக்கம் பாவம் செய்கின்றான். லிங்கிகாத்வே விகுர்த்தி கரமின் கர்ண பாப கோலிய பாப்பை அப்பாவிட பத்துனே மே பகுகி அவருது ஹத்தலியே விட்டர். இப்போது அந்த எங்களுடைய உறவுகள் கொள்வது தப்பான விதமாக வந்திருக்கின்றது. இந்த கூடிய இந்த ரெண்டு மூன்று வருடங்களில் தான் அதிகபட்சமாக இருக்கின்றது. இந்த பாவத்துக்கு உடனாக இருக்கின்றார். பவுல விநாச கிரீம லிங்கிகாத்வே விகுர்த்தி கிரீமட்ட சமானுபாத்திக்கவ வென வென க்ஷேத்திரவல லோகே கருகணையான பரி தரமட்ட விநாசையா பரிஹானியா விளாத்தி வேணும். இந்த 40 வருடங்களுக்குள் இந்த காரியங்கள் அதிகரித்து இன்னும் அநேக காரியங்களை அதை உற்பத்தியாகி அவைகளை செய்து கொண்டு போகின்ற பாவ நிலைக்கு கடந்து வந்திருக்கின்றார்கள். எடுத்துக்கொண்டு தேவன் மகன்சிக்கு ஆசீர்வாத மெவில்ல நடத்து கிரீமட்ட மெவில்ல பிரகிருத்தி கிரீமட்ட திபின தேவாசிக்கு ஆசீர்வாதே நெத்தி வீகனகி இல்லை. இந்த படைப்பில் இருக்கின்ற அவருடைய காரியங்களை அந்த ஆசீர்வாதங்களை செய்வதற்கு இவை எல்லாமே இல்லாமல் போய் வருகின்றது. இப்போது அப்பே லோகிட்ட ஆக்சிஜன் ஆசியாய் இந்த பூமிக்கு ஆக்சிஜன் தேவை. ஆக்சிஜன் ஹரியிடம வாயுகோலை தீர்ந்து சீட்டு விசை தசம பாப்பித்தரும். இந்த சுற்றுச்சூழலில் இருக்கிறது 120% இது வெடிவில தெரியன்னு இது அடுவில தெரியும். அதுக்கு குறைவாகவும் அதுக்கு அதிகரித்தும் அதிகரிக்கவும் கூடாது. அப்பே லோகிட்ட அவசிய ஆக்சிஜன் வெளியும் சீட்டு 78 நிஷ்பாதனை வண்ணே சாகர பத்துலே திபென ஜலஜ பெலாட்டிகளை எங்களுக்கு 100% வந்து கடலில் இருக்கின்ற உள்ளே இருக்கின்ற காரியங்களுக்கு கூடாகத்தான் உற்பத்தி ஆகின்றது. அவசோஷன நாங்கள் பார்க்கணும். அங்கே கார்பன் டை உட்கொண்டு அது ஆக்சிஜனாக மாறி எங்களுக்கு கொடுக்கின்றது ஆக்சிஜனை. ஒவ்வொரு காரியங்களும் கூட அந்த கடலில் இருக்கின்ற அந்த காரியங்கள் வருகின்ற அந்த சிறிய கன்றுகள் இல்லாமல் போயிருக்கின்ற பத்துலேத்தி வேணுமா எவரெஸ்ட் காந்துட்ட வட உசகாந்து எக்கோம வைரத்தின்னு ஹரித்த சாப்பவதி அந்த சிறிய காரியங்களுக்கு கூடாகத்தான்
அங்கே எவரெஸ்ட் மலையை விட அதிகமான மலைகள் அங்கே கடலுக்குள் இருக்கின்றது. ஏவகேம சமக்கிய தேபசத்தி பெனோ கொரல்ஸ் நேத மனது கொரல்ஸ் வந்து சிங்கிலிங் கேன்னி ගල් ගල් මල් කොරල්ස් තිබෙනවා. ඒ කොරල්ස් වලින් වතුර දිය වෙච්ච කාබන් ඩයොක්සයිඩ් වලින් ඇතිවෙන ආම්ලික ගතිය අවශෝෂණය කරලා කොම සාගරයේ pH අගය ගානට තියාගන්නවා. අංගේ කඩලුකුල ඉරකන්ද එල්ලා අංග කාබන් ඩයොක්සයිඩ් අදේ සරියම අලවෙල අපි වෛතු කොණ්ඩරකන්දාද. දැන් පහුගිය අවුරුදු 40 තුල මේ එක එක ඒව එක එක විදිහට විපර්යාස වෙන්න පටන් අරන් ලෝකේ පැවැත්මට ලොකු තර්ජනයකුත් එල්ල වෙලා තිබෙනවා. නම පාතුනම ඉන්න 40 වරණකලකෝ ලැබෙකල කොච්චර කොච්චරව අරින්ද போய் கொண்டு அவை இந்த உலகத்துக்கு சில அத்தியாவசியமான காரியங்களை செய்ய முடியாத சூழ்நிலை கட்டத்துக்கு கடந்து வருகின்றது. මම මේ විද්‍යාත්මක විස්තරයක් කියලා දුන්නේ අර දෙවන් වහන්සේ ආශිර්වාද කිරීම ඔහුට හා ඇයට උදාගනිය කළ කල්හි කොහොමද විනාශය මුළු ලෝකෙටම වෙලා හදා දෙන්නේ. அவர்களை பெருகும்படியாக ஒப்புகே பொலவே கொடுச பூர்ணகரன் அவருடைய பூமியின் பங்கை அவர்கள் பெரிதாகும்படியாக ஏ ஒபட் ஒபுகே அதையட்ட பயட்ட ஒபட் தெனு லபன பிரமாணய திவன் மகான்சிகி கமத்தட்ட எக யட்டத் கரகன் திவன் மகான்சிகி கமத்த பரிதி பரிபாலனே கரன் அவருடைய கரங்களுக்கும் அவருடைய கால்களுக்கும் கொடுக்கப்பட்ட பங்கை வந்து அவர்கள் அதை அவர்கள் சரியாக பயன்படுத்தும்படியாக ஸ்வர்கே வெடவசன அப்பகே பியானனி ஒபகே நாமேட்ட கௌரவ வேவா ஒபகே ராஜேவா ஒபகே கமத்த ஸ்வர்கே மென் භූමියයිද? ඒ කියන්නේ මාගේ භූමි භාගය ගැන මම වග කියන්නේ නේද? අර පරලෝකத்திலும் භූමියிலும் அவருடைய சித்தம் நிறைவேறுவதாக என்று சொல்லப்படுகிறது. அதுபோல எங்களுடைய பங்கும் இதில் சித்தம் நிறைவேற வேண்டும். ඉතින් ඔබගේ විවාහය, ඔබගේ පවුල, ඔබගේ දරුවන්ගේ අනාගතය, ඔබට ඉඩමක් තියනා නම් ඉඩම, ඔබට තිබෙන ප්‍රතිභා, නිපුණතා, කුසලතා, ඔබගේ පවුල, ඔබගේ කුටුම්බ ඔබගේ දරුවන්ගේ අනාගතය, ඔබගේ පිළිගැනීම් අයදරපාඩ, දෙවනාස ඔබට දුන්න ප්‍රතිභා නිපුණතා, ඔබලක දේවල් කොරතරකන්න තාලන්දකට ඔබගේ ක්‍රියේකල් ප්‍රතිභා කියන්නේ දෙවනාස දුන්න දේවල්, නිපුණතා කියන්නේ ඔබ ඒව සමග කරගත්තු දේවල්. දේවල් ඔබලක කොරත තාලන්දකට අදේ පොළ අදටුඩාක නිංගල අවේකලෙ පෙරිකි කොට කාර්යයක්. දෙවනාස ඔබට දුන්න දාන ප්‍රමාණය, අද ඔබලක කොරත වරුමානකින් අලව, දෙවනාස ඔබට ඉදමක් භූමියක් දීලා තිබෙනා නම් ඒවා ඒ ඔක්කොම දෙවියන් වහන්සේගේ කැමැත්තට යටත් කිරීම තමයි, පරිපාලනය කිරීම තමයි ඔබේ වගකීම, පවුලේ වගකීම. அவைகளே தேவனுடைய சித்தத்தின் பிரகாரம் ஆடுகை செய்வதுதான் உங்களுடைய குடும்பத்தின் காரியமாக இருக்கின்றது. உற்பத்தி துணட்ட கியாம மூன்றாம் அதிகாரத்தில் இருக்கும் போது දැන් වහන්සේ පොළවේ දූවිල්ලෙන් ආදම්ගේ ශරීරය මවා, උපත්ති දෙකේ හත පොළවේ දූවිල්ලෙන් ආදම්ගේ ශරීරය මවා ඔහුට රුවක් ආත්මය දුන්සේක. එතකොට ඔහු ජීවමාන ප්‍රාණයක් විය. அங்கே ஆதாமே தூசியிலிருந்து எடுத்து அவரை உருவாக்கி அவருக்கு ஜீவன சுவாசம் கொடுக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. ඉතින් හැබැයි කාන්තාවව මැව්වේ ආදම්ගේ පරිශුභකේ. ඉතින් ඔබගේ අපිට දීලා තියෙන හැම දෙයක් දයන් වහන්සේගේ කැමැත්තට එකඟ කරන්න ස්වාමින් වහන්සේ අපිට
சக்தியை தின சேர்ப்பா. எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற காரியங்கள் தேவனுடைய சித்தத்தை செய்வதற்கு எங்களுக்கு பலன் தருவாரா? உபத்தி தேக்கிய பகலவே கியனோ ஆதியாகமம் 2:15 ஏ மனுஷ்யாத சுதுசு பராக்ளீட்டஸ் கெனக் ஹிட்டிய நதி நிசா தேவன் மகன்சே ஸ்திரீயவ சாதா துன்ன கே. அவளுக்கு ஆதாமுக்கு ஏற்ற துணை இருக்காதபடியால் ஏற்ற துணையை ஒரு வாக்கி கொடுக்கின்றார் என்று. ஆதாம் பலுவா தமாட்ட சுதுசு சகாரிய கவுது கீழ ஜிராஃப்ட கதாக்கல்ல பலுவா ஜிராஃப் முந்தட்டு மொழி எழுதுவா. அங்கே அவர் தனக்கு ஏற்ற துணையா என்று ஜிராஃபை பார்த்து நன்றாக கூப்பிட்டு பார்க்கிறார். அலியாட்ட கதாக்கல்ல பலுவா அலியல்லுக்கு குஞ்ச நாதம்மா மினியம் பயல தீவா. யானையை கூப்பிட்ட உடனே அது துப்பிக்கையால் ஒரு அசைவு அசைக்கின்றது, அவர் ஓடி விடுகின்றார். මම හිතළු නෙමෙයි කියන්නේ උපති දෙකේ 20 කියනා මනුෂ්‍ය සීල සිව්පාවන්ට ආකාශයේ පක්ෂීන්ට වනයේ සියලු මෘගයන්ට නම් දැබිය. එහෙත් මනුෂ්‍යට සුදු සහකාරියක් සම්බන වීය. அங்கே நாங்கள் பார்க்கின்றோம் அந்த 2:20 சொல்லப்படுகின்றது, அவர் எல்லா மிருகங்களுக்கும் அங்கே பேர் வைத்தார், ஆனால் தனக்கு ஏற்ற துணை அங்கே காணப்படவில்லை என்று. ඉතින් මේ මනුෂ්‍යට සුදුසු සහකාරිය කියන්නේ ග්‍රීක් සෙප්ටුජින්ට් එකේකට පාවිච්චි කරන වචනය පෙරක්ලීටෝස්. සුද්ධාත්මයට පාවිච්චි කරන වචනයමයි මේ උපත්ති 2:18 මා ස්ත්‍රිය ගැන පාවිච්චි කරේ. இரண்டாம் அதிகாரம் 18 பரிசுத்தாவியானவருக்கு சொல்லப்பட்ட காரியமே அங்கே ஸ்திரீக்கு சொல்லப்படுகின்றது. இது அபிதானா சுத்தாத்மனாசிட பெராக்ரீட்டஸ் கியூவே அப்பி வெனுமே அப்பட வடா அமுதட்ட அப்பே அவசியதாவே சந்தா பெனி சிக்ன கெனா. பரிசுத்த ஆவியானவருக்கு அந்த பெயர் வைத்த காரணம் அவர் எங்களுடைய தேவையை எங்களை விட நன்றாய் அறிந்திருக்கின்றபடியா. இதிங் மேக தமாய் வைஃப் கெனக்கு ரோல் இருக்க ஏகட்ட ஒப்ப விசுவாசவாந்த வெண்ணு ஒகு வெனுவே ஒகுட்டத் வடா அமுதட்ட ஒகே அவசியதாவே தேரின புத்கலையா தமாய் பாரியாவ கியான். மனைவி என்ற போது அந்த பரிசுத்தாவியானவருடைய கடமையை பார்க்கும் போது புருஷனுடைய காரியத்தை மிகவும் அறிந்த ஒருவராய் தெரிந்த ஒருவராய் இருக்க வேண்டும். இது அப்படி தானா அழுத்த விஷயமே கேனா மத்திய உதாசை தாட்டினை துந்தினை எக்கங்க ஊவிட்டு ஸ்வர்கி அருணமா தெதினை துந்தினை எக்கங்க ஊவிட்டு ஹேதிசை தொருட்டு வகணும். அங்கே நாங்கள் பார்த்தோம் 2-3 பேர்கள் கூடும் போது பரலோகத்தின் கதவு திறக்கப்படுகின்றது என்று சொல்லப்படுகின்றது. எத்துக்கிட்டு அனித்வி கால்பே தமாய் எக்கங்க பூ தென்னா மிருசுக்கு பூ விட்டு கச்சல்லு கத்தாகத்து விட்டு அவுளக்கு தாகத்து விட்டு ஸ்வர்கே வேணுமா ஹேதிசே அரணுமா. அங்கே 2 பேர் அங்கே முரண்படும் போது பரலோகத்தின் கதவு மூடப்படுகின்றது என்று சொல்லப்படுகின்றது. தேங்க அஹன் ஒப்புகே விளங்கினாங்க அது வந்து உங்களுக்கு எதிர தத்துவ போகணும். இது மேகே லுக்கு அத்தம் தீனவா தெதினா அத்தர் எங்க நோயின தேவால் திபின்னு புல்வா எங்க விவசாயப்பா உதாசப்பா. ஒருமணப்படாத காரியங்கள் உண்டு, ஆனால் அதை பிரச்சனைப்படுத்திக் கொள்ளக்கூடாது நாங்கள் அந்த காரியங்களுக்கு. ඔබ ඒ ප්‍රස්තාවේදී ඔබ හරිය කියලා දෙවියන් වහන්සේ ඉදිරියේ දන්නා කෙනා නිහඬ වෙනවා. මොකද සුද්ධාත්මනාංශය ඔබ සමග ක්‍රියා කරනවා. நீங்கள் அதே சரியென்று சத்தியமென்று அறிந்தவரும் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும் தேவனுக்கு முன்பதாக நீங்கள் சரி என்று. ඒක ඔබ හරිය කියන සහතිකයේ සමාදානයේ නැති කෙනා තමයි හයියෙන් කෑගහලා ඔප්පු කරන්න හදන. அந்த சமாதானம் இல்லாமல் தான் மிகவும் சத்தமாக கத்தி கொண்டிருப்பார். அதை அந்த காரியத்தை செய்வார். මේ යෝජනා අපි එකච්ඡන්දයෙන් සම්මත කරමුද? දැන් මං ගීසර එනකොටත් මං කිව්වනේ අපි කාලෙකින් මැතිවරණයක් තියලා නැහැ, අපි තියමු අද එක. මොකද්ද මේ අපි සම්මත කරන්නේ? ඔබ දෙවන් වහන්සේ ඉදිරියේ ඇත්තක්ය ඔහුට කියන්නේ කියන සහතිකය ඔබට තිබෙනවා නම් උන්වහන්සේ ඔබ වෙනුවෙන් ක්‍රියා කරන පිණිස ඔබට පුළුවන් ටිකක් නිහඬ වෙන්න. அங்கே உண்மை என்று அவருக்கு நிரூபிக்க போகின்ற காரியத்தை குறித்து நீங்கள் அறிந்தால் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் அதை உங்களோடு கூட செய்வார். அடுத்துக்கு புருஷாட்டு மனோஹரி வெடக்கிறான்னு கிவாம ஓக ஹெம மாசம் மதக்கிறான்னு உங்களுடைய புருஷனுக்கு ஒரு வேலையை சொன்னால் அது எந்த மாதமும் அவருக்கு ஞாபகப்படுத்த தேவையில்லை. என் மனுஷா காதாரி ஓகே என்றாவது ஒரு நாள் செய்வார்.
ඉතින් ගෙදර ගෙදර ඇති වෙන ගෙදර සමගී ඉතාම වැදගත් සමාධානී ඉතා වැදගත් ඔබගේ නම පැරක්‍රීටස් කියලා දේවචනය කියන නිසා ඔබ ඒ ගැන විශේෂ උනන්දුවක් ගන්න. දැන් අපි ආශිර්වාදයේ කොටස් හතරයි කියුවේ උන්වහන්සේ උන්ට ආශිර්වාද කළ සිප දුන්න කොටස පුරවන්න அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பங்கை அவர்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். ඔබට දැන් වාසි දුන්න කොටස පිරුවේ නැත්නම් ඔබේ හිතේ ඇති වෙනවා කචල් එකක් අසහනයක්. එතකොට ඔබ අසමගියේ නොපිරුණු පිරුණු කලෙදී නොසැලේ නොපිරුණු කලෙදී හයියෙන් නොසැලේ. நீங்கள் உங்களுடைய பங்கை நிரப்பாவிட்டால் உங்களுடைய குடத்தின் தண்ணி ஆடுமே அசையிலே நிரம்பாமல் இருக்குமே நிரம்பாட்டி அது அசைந்து கொண்டிருக்குமே அது போல இருக்கும். තමන්ට දැන්වහන්සි දුන්න භූමි භාගය උරුම කොටස පුරවන කෙනාට මේ රස්ති අදුවෙන වෙලාවක් නෑ, තරහ ගන්න වෙලාවක් නෑ. මොකද එයාට දැනෙනවා දැන්වහන්සි මට දුන්නු භාග්‍යවන්ත උරුමයක් තිබේ. මොළගුණ ඇත්තෝ භාග්‍යවන්තයෝය. ඔහු ඔවුන්ගේ පොළඹේ කොටස උරුම කරගන්නවා. அவர்களுக்கு கொடுத்த அந்த பங்கை அவர்கள் செய்யும் போது அவர்களுக்கு சும்மா இருக்க நேரம் இருக்காது. அதை அவர்கள் பூர்த்தி செய்யணும். அப்போது அவர்களுக்கு வெறுமையா இருக்க முடியாது. அதை நிறைவேற்ற வேண்டி இருக்கும். ඔබගේ උරුමයට අයිති ඔබගේ දරුවන්ගේ අනාගත දියුණුව ඔබගේ පුරුෂයාගේ උසස් වීම. உங்களுடைய உரிமையா இருக்கின்றது உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலம். அதே போல உங்களுடைய புருஷர்கள் உயர்வாக வேண்டும். ஹிதோபதிஸ்தகே ஏகத்தியனோ நேது நீதிமொழிகள் புத்தகத்தில் அது இருக்கின்றது. இது சாமானியம் மம்மே பாடம கரானே பாரய புருஷ ஏகட்டு தியதா இந்த பாடத்தை நான் கற்றுக் கொடுப்பது புருஷரும் அதே போல ஸ்திரியும் ரெண்டு பேரையும் ஒன்றாக வைத்துதான் தென் தின்னட்டு மகாபியான் இகனகான ரெண்டு பேரும் கற்றுக்கொள்ள வேண்டும். கிளிப் யாரத் தான் சலசுல அப்ப வண்ணம் சிஸ்டாஞ்சலாட்ட கிளிப் யாத் இதுகன மேக அகலான உரும கொட்டச தேவன் மகாசேக்கு புரோகன் புழுவம். அதே போல மூன்றாவதாக உங்களுடைய உரிமையின் பங்கை நீங்கள் தேவனோடு கூட பெருகிக் கொள்ள வேண்டும். இனிசா லங்காவட ஹரியானா 225 ஜனா ஹரிம சவுத்து இவமேவ கீகின்னது ඔබගේ උරුම කොටස දෙවියන් වහන්සේ එක්ක පුරවන්න. அதனால் நீங்கள் இந்த 225 பேர் பார்லிமென்ட்ல இருந்தார்கள். அவர்கள் சரிபட்டு பரமாண்டார்கள். அந்த காரியத்தை சொல்ல வேண்டாம். நான் කියන්නේ பா මම කිව්වේ 225. ඒ කොයි හරි 225ක් වෙන්න පුළුවන්. ඉතින් ඒකසේ වෙතත් ඔබගේ උරුම කොටස පුරවන්න පුළුවන් කියලා ගීතාවලිය 37 අද ගෙදර ගියාම කියව ගන්න. එතන තිබෙනවා පොරොන්දුවක් ධර්මිෂ්ඨයාට, දේව භක්තිකයාට, යටහත් තැනත්තාට පොළොවේ උරුම කොටස පුරවා දෙන්න දෙවියන් වහන්සේ ක්‍රියා කරනවා. සංගීත පොපතේලාම අදයි හරත්‍ය සොළපඩකන්නද අංගී ඉරුපවරකලස්ස අද ඉනරපි කොළපාරණ්ඩ අන්න වසනතු කුඩාක නාමල් පාකරනෝ එමුඩිය පංගේ නාගන් දරපි කොළවන්නෝ. ඒ උරුම කොටස පුරවනකොට ඔබට මුණ ගැසෙන, ඔබගේ ආශ්‍රයයට ඇතුල් වෙන, ඔබගේ ස්ෆියර් ඔෆ් ඉන්ෆ්ලුවන්ස් එකට, ඔබගේ ආభాෂයේ ගෝලයට එකහුවෙන හැමෝටම උපරිම යහපතක් ඔබට කරන්න පුළුවන්. අද ඔබලෝඩු කුඩ අද ඔන්නු සේරම් පොද අපලෝඩ් ඉරකන්නාරගල අවර්ගල එල්ලෝරුම ඔබලේ ඉන්ටීසර්ගල් එල්ලෝරුකම අද පකටු පොගන්ඩාල අවර්ග අද අමිය වඩ්ඩෝ. අපිට මතේ වටේ අපිට කියනවනේ බ්ලෙසඩ් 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 කියලා 8 සැරයක් කියනවා නේද? அங்கே மத்திய 8 அதிகாரத்தில் 8 வசனம் ஆசீர்வதிக்கப்படும் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. 8 தரமாக சித்தின் திடிந்து ஆசீர்வாத லத்துவே தேவராஜ்யோன்கே மொழகுணத்து ஆசீர்வாத லத்துவே ஓ போல உருமுக்கிறான். மிக 8 சர ரெபிட்டிட்டிவ்லி கியனா எனிசா உபயோக தினபத்தா கியல மம்ம தேவியன் மகான்சேகே ஆசீர்வாத லத் தனத்தி கியல
ஒப்படையான சாதிக்காத்தி. அதை நாங்கள் திரும்பவும் திரும்பவுமாக வாசித்து அந்த எட்டு காரியங்கள் எங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றன. அதை நாங்கள் வாசிக்கும் போது அந்த ஆசீர்வாதம் கடந்து வருகின்றது. கேமத்தனிமே එකඟ කර ගැනීමේ පරිපාලනය කර ගැනීමේ ආලේපයක් ස්වාමීන් වහන්සේ අපිට දීලා තිබෙනවා. අර එංගලක කොටත පංගේ නිරපෝදක්ක අද අභිෂේකයේ අන්න එංගලක දේවන් කොටතරකන්ද්‍රා. අන්තිමේක තමයි ඒකේ පස්වෙනි එක. අයිඳාවද පිට තියෙන දේවල් වලට ඔබ ආක්‍රමණය කරන්න බැරි ලෙස ඒවා කෙරෙහි ආධිපත්‍ය ගන්න. வெளியில் இருக்கின்ற காரியங்கள் எங்களை ஆளுகை செய்யாத படிக்கு எங்களுக்கு அதிகாரத்தை எடுக்கும் படியாக. எத்துக்கிட்ட ஒபே யகபத் சீமாவட்ட திவன் மகன்ச துன்னு பிரசன்ன பூமியட்ட வென இன்ஃபில்ட்ரேஷன் ஆக்கிரமண என்ன நதிலஸ் ஏக ரககன்னத் ஒபட சுவாமி மகன்சே அபிஷேகே தேனோ ஈகன விசேஷம் புருஷயா ப்ரியா கரன அவசிய. உங்களுக்கு கொடுத்த பங்கில் நீங்கள் அந்த பூமியின் பகுதியை நீங்கள் அதை ஆசீர்வதிக்கும்படியாக, நீங்கள் அதை காத்துக்கொள்ளும்படியாக, ஆளுகை செய்யும்படியாக, அதில் வெளியே இருந்த காரியங்கள் உங்களுக்கு பாதிப்புகள் வராத படிக்கு உங்களுடைய புருஷர்கள் அந்த காரியத்தை செய்ய வேண்டும். உற்பத்தி துணை மே பிரச்சனை அதுனாட பாசே தேவியன் மகன்சுக்கு நாப்பு சேஃப் கார்ட்ஸ் மனுவது. அந்த மூணாம் அதிகாரத்தில் இந்த பிரச்சனைகள் ஏற்படும் போது என்ன காரியத்தை நாங்கள் பார்க்கின்றோம். தேவன் மகன்சுக்கு உற்பத்தி துணை தஹா சாயவெனி பதே மூன்றாம் அதிகாரத்தில் பதினாறாவது வசனம். ஒபே ஆஷாவ ஒபே புருஷா கரஹி வண்ணே. உங்களுடைய ஆசை புருஷர் மேல் இருக்க வேண்டும் என்று. ஏக புருஷாட ரகவர்ணியா. அது புருஷருக்கு அது ஆளுகையாக உங்களுடைய சரித்தையை வந்துட்டு தியாகான யார் பிரதிசக்தி கீனுக்கு தீர்னோ நீ விசுபீஜ அத்துள்வேன்னு ஒப்ப ஒப்ப ஒப்பிட்டு தாக்குவன ஆஷாப நிசா. அவர் உங்கள் மேல் காட்டுகின்ற ஆசை கூடாக நாங்கள் பார்க்கிறோம். அவருக்கு வெளிப்புறமாக தாக்கங்கள் ஏற்படாத படிக்கு அந்த காரியம் நிறைவேறப்படுகின்றது. ஏகன சலுக்கலி மக்கள் என்ன அதை குறித்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எத்துக்கொட்ட இங்கு தினா ஓஹு ஒப்ப கிரகி பலப்பவத்னே கியானே ஒப்பவர் ரகதான். அப்போது உங்களை அவர் காத்துக் கொள்வார் என்று சொல்லப்படுகிறது. ஒகுட ஹக்கி ஹெம அயுருக்கிம்ம ஒகுகே பலே ஒப வெணுவேம் பாவிச்சுக்கிறது. அவருக்கு எந்த சந்தர்ப்பங்களிலும் முடிந்த ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் உங்களை அவர் காத்துக்கொள்வார். இது அப்படி மேக எபிசு பஹே விசிஹத்தரே பெஹதிலிவ கீழத்தின அலுத்கி விஷமே சம்மத்தே எபிசியர் ஐந்தாம் அதிகாரம் 24 வசனத்தில் புதிய ஏற்பாடில் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. புருஷியா பாரியாவட்ட கிறிஸ்து சுவாசே வகை பிரேம கருணா. புருஷா பாரியாவட்ட கிறிஸ்துவான்சே பிரேமகரன்னாத்மே புருஷா கிறிஸ்துவான்சே சபாவட்ட பிரேமகரன்னாத்மே புருஷா பாரியாவட்ட பிரேமகரன். அங்கே புருஷர் நாங்கள் காண்கின்றோம். மனைவி வந்து ஸ்திரீ வந்து இயேசு கிறிஸ்துவை போல அங்கே சபையை போல நேசிக்கின்றார் என்று. தென் லாங் இன் மெக்கானிக் அனிமே டாக்டர் லலித் மெண்டிஸ் மீ அநாகத வாக்கியக் கீனாகே இவர் தீர்க்க தரிசன வசனம் உரைக்கின்றார் என்று. அநாகத வாக்கியம் நிமி மேக தமாய் புருஷர் தேவன் மகன்சி தீல திபின ஆசீர்வாத. இதெல்லாம் புருஷருக்கு தேவன் கொடுத்த ஆசீர்வாதம். ஏக புருஷர் கீழ தீனோ ஒப்ப சுவாமி மகன்சி சபாவட்டு பிரேம கருணா மென் ஆயிட்ட பிரேம கரான் ஏக ஜீவித்த பூஜா கருண தரம் முழு திவ்யமே முழு ஜீவித்தே முழு ஜீவித மாலையா அயவ பிரதமையாலிசு சலக்கான தமாட்டத் வரும். இயேசு கிறிஸ்துவை போல் அவர் வாழ்க்கை தியாகம் செய்தது போல முழு வாழ்க்கையும் அவர் அவருக்கு அவரை நேசிக்க வேண்டும். தேந்தேவி ரசிமிட்ட பிரிமி என்ன வந்து என்னென்ன இவ்வளோ தானம் கூடாது புருஷர்கள் பரப்பாட்டாராக தடை செய்யப்பட்டிருக்கின்றதா என்று புருஷர் தீலத்தி பெண
දේ තමයි ඒක ක්‍රිස්වාංශ සභාවට ප්‍රේම කරාක්මෙන් තම භාර්යාවට ප්‍රේම කිරීම භාර්යාවට දීලා තියෙන එක තමයි ඔබත් ක්‍රිස්තුස් වහන්සේට සභාවයටත් වෙන්නක් මේ ඔහුට කීගුරු වෙන්න. නහර් සමේ ඒසුගේ එපරි නේසිතදෝ අදේ ප්‍රකාරම් නේසිකව අදේ කොට අවරයි නේසිකව මහපීරකන්දලේ. දැන් කවුරු ඉස්සෙල්ලා මේක කරන්න ඕනන්ද කියන ප්‍රශ්නේ ටික අමාරු ප්‍රශ්නයක්. ඔහුත් ඔහුගේ මුළු ශක්තියෙන් ඔබ රැක බලා ගන්නේ. දැන් අපි පොඩ්ඩ යනවා උපත්ති 139. ගීතාවලි 139. සංගීතම ගීතාලේ 139. දැන් මම පොඩ්ඩක් මෙතෙක් කතා කරේ පුරුෂ අපුරුෂයයි බහරයව ගැන. දැන් මම පොඩ්ඩක් අම්මා කෙනෙක් ලෙස ඔබට හැඟෙන හැටි දැන් මා ඔබ සමග ක්‍රියා කරන හැටි කතා කරන්නයි යන්නේ. මක්නිසාද ඔබ මාගේ හදවත හිමි කරගත්සේක, මාගේ මව්කුසෙහි මා වැසූසේක. ඉතින් අපි ක්‍රිස්තියානිය හැටියට නිතරම කියන්න ඕන පිරිමි ළමයත් ගෑනු ළමයත් එක ලෙස දෙවන් වහන්සේ ඉදිරියේ බොහොම නරගයි. நாங்கள் சொல்லவனே தேவனுக்கு முன்பதாக ஆண் பிள்ளையும் பெண் பிள்ளையும் மிகவும் கெட்டவர்களாக இருக்கின்றார்கள். ගෑනු බබෙක් ගත්තම ඒක ගැන අප්‍රසන්නතාවයක් ඇති වුණොත් ඒ ළමයාට ඒක දැනෙනවා. நாங்கள் கற்பம் தரிக்கும் போது பெண் பிள்ளை என்று நாங்கள் அதை விரும்பாமல் இருந்தால் அந்த உணர்வுகள் அந்த பிள்ளைக்கு தெரிகின்றது. දැන් என்ன என்ன ගොඩක් மெடிக்கல் எவிடன்ஸ் තිබෙනවා, வைத்திய சாட்சி තිබෙනවා. මව්කුසේ ඉන්න බබාට කොච්චර අම්මා ගැන හැඟීමක් තියෙනවද කියලා. එන්නේ ඉපොළ කණ්ඩපුඩිපුගල් නිරය කණ්ඩපුඩිතරකන්නார்கள் කරවිල இருக்கின்ற பிள்ளைக்கு எவ்வளவு தாயை குறித்து அந்த உணர்வு கண் வருகின்றது என்பதை குறித்து. உதாரணයක් වශයෙන් அம்மா நிதாங்க இன்னකොට பாபா பையங்க ගහලා அம்மாව கூப்பிடන්නේ නැහැ. அங்கே தாய் நிதிரை கொள்ளும் போது அது உடைத்து தாயை எழுப்பாது. මොකද ඒ பாபாගේ சிஸ்டம் එක මව්කුසේම බබා එච්චර කනෙක්ටඩ් අම්මා නිදන් ඉන්නකොට එයා දන්නවා අම්මා නිදන් ඉන්නේ කියලා. அங்கே எவ்வளவு அந்த தொடர்பு தாயைக்கும் சேய்க்கும் இருக்கிறது என்று அறிய முடியும். அது தாய் நிதிரை கொள்கின்றார் என்பது அந்த தாயிற்கு கருவில் இருக்கின்ற குழந்தைக்கு தெரிகின்றது. ඔබ එතකොට නිදන් ඉන්නකොට ඔබට හැරෙන තරම් පයින් ගහනවා දැනුනොත් ඉස්සෙල්ල බලන්න ඕන මේ බඩේ ඉන්න බබාද ළඟ නිදන් ඉන්න ලොකු මිනිහද කියලා. ඒක වෙනම ප්‍රශ්නයක්. අර කරවිල ඉඳලා කුලන්තේ උදේකරතාවල් පක්කතිල ඉඳලා උදේකරනා එම්බරේ නිකල් පාක්ක වණ්ඩෝ. ඒ බබා ඔබට ඒ බබා පයින් ගහන එක දැනිලා ඔබ හැරුණොත් ඒ කියන්නේ බබා ෆීටල් ඩිස්ට්‍රෙස්. ඒ බබාට අමාරුවක් තිබෙනවා. එබැලෙම ඔබ වෛද්‍යවරේ හම්බ වෙන්න ඕන. அந்த குழந்தை உங்களுக்கு உதைத்து நீங்கள் நித்திரையில் இருந்து முடிந்தால் நீங்கள் உடனே வைத்தியரை சந்தித்து பார்க்க வேண்டும். என்ன காரணம் அந்த குழந்தைக்கு ஏதோ வியாதிகள் இருக்கா என்பது. அப்பினம் சபாவக் ஹேட்டியட் அபி දෙදෙනෙක් විවාහ වෙන්න ඉස්සෙල්ලා මගේ වයිෆ් ගොඩක් වෙලාට ඒ කවුන්සලින් කරන්නේ දෙදෙනා ස්වාමීන් වහන්සේ තුලම විවාහ වීම සාතික කරන්න. திருமண எங்களுடைய சபையில் திருமணம் முடிக்க இருக்கின்றவர்களுக்கு மற்றவருடைய மனைவியார் அங்கே அவருக்கு கவுன்சிலிங் கொடுப்பார்கள். எப்படி தேவனுக்குள்ளே இந்த திருமணங்கள் நடக்க வேண்டும் என்று விவாக உத்தும் தீமனாவா ஏனிசா
ස්වභාව ඒ ගැන ගොඩක් මැදිහත් වෙන්න ඕන උනන්දුවෙන් ආඥා කරන්න ඕන විවාහ වෙන වාසයට එන ළමයින්ට ඒ ගැන කතා කරලා ඔවුන් සුදානම් වෙන්නේ කෙසේද තම ජීවිතය තව තව කෙනෙක් එක්ක විශ්වාසනීයව බෙදා ගන්න. சபையாக அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும், அவர்களுக்கு உபதேசங்கள் கூற வேண்டும், அதே போல அவர்களுக்கு அந்த காரியங்களை குறித்து விரிவாக கற்றுக் கொடுக்க வேண்டும். එතකොට ඊළඟට බබික් හම්බ වෙන්න තීරණය කරනකොට හොඳ දෙයක් ඒ දෙන්නට අර પરම්පරාවේ අයිතිකම් නැතිව මාගේ මව් පෞසහිතව මා ගැප් ගත්තාය කියලානේ දාවිත් කිව්වේ. පාවතෝඩු නා කත්පම් කරිතේන ඉඳ දාවිත් සොල්වයි පොළ අපි දන්නවා දාවිත් පවුලේ අටවෙනියා අටවෙනි පුතා. சிங்கள புத்தாதனாவா ඒ මම පොත් දෙකක් ගෙනාව ඒ දෙකම රුපියල් 200ක් නන් ரெண்டு புத்தகங்கள் கொண்டு வந்தேன் தாவிதை குறித்து அந்த ரெண்டு 200 ரூபாய் ඒ පොත් දෙකම ලියලා තියෙන්නේ ඔබ ඔබගේ දරුවා සමග එක් කියවන පිණිස அதை உங்களோடு உங்கள் பிள்ளைகளோடு அதை வாசிக்கும்படியாக ඒ දරුවා අවුරුදු 18ක් වෙන්න පුළුවන් අවුරුදු 7 8 ඉඳලා මේ එක තේරුම් ගන්න පුළුවන් එක තියෙනවා அது 8 வயதிலிருந்து 14 வயது வரைக்கும் அந்த பிள்ளைகளுக்கு அதை புரிந்து கொள்ளலாம் அந்த இருக்கும் காரியங்கள் ஏ காரணாவட்ட அரகெதிரின்னு அவருந்து 40 பிரிவு இல்லாமல் எக்கவுக்கிறான் ஒண்ணு அதை 40 வயதா இருக்கின்றவரையும் நீங்கள் சேர்த்து கொள்ள வேண்டும் அதை வாசிப்பதற்கு ஏ பொத் லீல தீர்ந்து பவுலே ஆஜ்ஞாவே கொட்டுசாக் கட்டியிட்டு பொட்டு பொட்டு கீவான் එතකොට අර පිටුචිර ග්‍රන්ථි එහෙම හෝමාන් ශ්‍රාවය කළානේ අර ගර්භාෂයේ සංකෝචනේ එන්නේ එන්නේ නැහැ. அந்த 40 மாதங்கள் கழிந்து பிள்ளை பிறக்கும் போது அந்த பிள்ளை பிறப்பதற்கு மிகவும் கஷ்டமாக இருக்கும். அந்த பிள்ளை வெளியே வராது இந்த காரியங்கள் நடக்கும் போது மகன் ஏட்டுக்குவே கொச்சர கர்ப்பாசீன தருவா அம்மாக்கே மானசிக சௌக்கிய ஹிருதயாங்கமய தேவால் கேன யா கொச்சர சங்கவீதித இந்த கருவில் இருக்கின்ற குழந்தை தாயின் அந்த காரியங்களை குறித்து எவ்வளவு அந்த உணர்வுகள் தொடர்பு கொள்ளப்படுகின்றது மாப்பிசாது மாகே ஹதவத்த ஹிமிகரகத் சேக மாகே மாவுகுஷே மா வசு சேக மே தாவித் கியான்னே ඇත්තෙන්ම ඒක එහෙමයි. ඒ දරුවාට දයන් වහන්සේට මම අයිති කියලා දැනගෙන තමයි ඉපදෙන්නේ. அந்த குழந்தை தனக்கு அந்த சொந்தமானது என்று தெரிந்துதான் அந்த குழந்தை பிறக்கப்படுகின்றது. එතකොට දරුවගේ ප්‍රාණයට ඇතුල් වෙනවා දෙමව්පියන්ගෙන් කారణ දරුවගේ ආත්මයට ඇතුල් වෙනවා දෙවියන් මහන්සියෙන් කారణ අද පුණ්‍යයන් ප්‍රාණතක පෙට්‍රෝරුඩිය කාර්යවල උල්බංගපඩගන්නද ආවිකය දේවනුඩිය කාර්යංගල අංගේ ප්‍රබිගපඩගන්නද ඉතින් ඔබ දිනපතා යාඥා කරන්න ඒ වගේම දරුවට ඇහෙන ගීතිකා කරන්න දෙදෙනා එක්ව යාඥා කරන්න අපේ පොතක් තිබෙනවා ආශිර්වාද පොත කියලා දරුවෝ ඉපදුන දවසේ ඉඳලා ඒ එක ආශිර්වාදයක් දවසකට කියවනකොට ඔබ ඉබේම දෙවියන් වහන්සේගේ වචනේ තිබෙන යහපත් දේවල් දරුවට කතා කරනවා.
நீங்கள் அந்த கருவில் இருக்கும் போது நீங்கள் ஒன்று சேர்ந்து ஜெபியுங்கள், பாடல்கள் கேளுங்கள். அதே போல அது பிறந்த பிறகு அந்த ஆசீர்வாதத்தின் ஒரு புத்தகம் இருக்கின்றது, ஒவ்வொரு ஆசீர்வாதமாக நீங்கள் வாசியுங்கள், அதற்கு கேட்கப்படுகின்ற அளவுக்கு. எடுத்துக்கிட்டு தருவா இப்பதென்னே சூதானம் கருது ஆத்மிக்க பரிசுத்தை கட்டும் ஒபே ஆக்ஞா புருஷே பாரதம் இப்போ மீக கரானோன்னு දැනවා මාව බොහෝ පිළිගන්න ලෝකෙකට තමයි මම එන්නේ. එතකට අම්මගේ කන්ට්‍රක්ෂන්ස් ලේසි වෙනවා, උපත ලේසි වෙනවා. පළවෙනි තිමෝති 2:14-15 කියනවා ඔහු ශුද්ධකමෙන්ද ප්‍රේමයෙන්ද ඇදහිල්ලෙන්ද හැසිරෙන කල ඇය දරු ප්‍රසූතියේදී ගලවනු ලබන්නේ කියලා. ඒ කියන්නේ දරු ප්‍රසූතියේ තිබෙන සීළු අන්තරා වලින් ගැලවෙනවා කියලා පොරොන්දුවකුත් තිබෙනවා. ஜெபிக்கும் போது ஆயத்தப்படும் போது இந்த காரியங்களை செய்யும் போது அவருடைய அந்த குழந்தை பிறப்பதற்கு மிகவும் இலகுவாக இருக்கின்றது, அவருடைய காரியங்கள் ஆசீர்வாதமாக அமைகின்றது இந்த காரியங்கள் நடப்பதற்கு. இதுக்கு அம்மே கீதாலே 144 கொட்டஸ் கேவீமே மகே பரமார்த்த தேகம் திவினுமா 139 139 அதிகாரத்தில் வாசிப்போதோடு என்னுடைய நோக்கம் இருக்கின்றது. එකක් මවක් ගර්භණී වූ කල කොපමණ දාරක ප්‍රේමයෙන් මේ කුසේ ඉන්න දරුවත් උත්පාදනය තෙක් හිතන්න ඕනද, යාඥා කරන්න ඕනද? அந்த தாயின் கரு தரித்த நாள் தொடக்கம் அது பிறப்பிக்கும் வரைக்கும் எவ்வளவு அவள் அந்த கடமைகளை ஆற்ற வேண்டும், தெய்வத்தோடு கூட இருக்க வேண்டும், அந்த பிள்ளைக்கு ஏற்ற காரியங்களை சிந்தனைகளை செய்ய வேண்டும் என்பது. தெக்க கேனு தருவே பிரிமி லோகியக்கட்ட இப்பதீம கன அதிவன சக்கித்தையான் அமாருக்காங் சம்பூர்ணம் ஜாகணும்னா கிறிஸ்தியானி மாவ இந்த கிறிஸ்தவ தாயாக இந்த உலகத்துக்கு பிள்ளையை பிறப்பிக்கும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். முகத்தோகுலங்க அதாஸ் லங்காவை ஜீவத்தின் லேசி பிரிமின்றத காந்தாங்க. ஆண் பிள்ளைக்கு இலங்கையில் வாழ கஷ்டமா இல்லாட்டி பெண் பிள்ளைக்கு வாழ கஷ்டமா இலகுவாக இருக்கின்றதா என்பதை பார்க்க வேண்டும். අපේ සංස්කෘතිය ගොඩක් පුරුෂ පාර්ශ්වික සංස්කෘතියක් නේද? එන්නුඩිය කලාචාරම් වන්ද පුරුෂරගලක ඇච්චදාග ඉරගන්දද? ද්‍රවිඩ සංස්කෘතිය නම් එහෙම නෑන කාන්තාවනය ගෙදුර බස් කොමදන්න. ඉතින් කෝමහරි අපිට අවශ්‍ය සභහවේ ගැහැනු දරුවා ගැන කාන්තාව ගැන දෙවියන් වහන්සේගේ උතුම් සිතිවිලි ඇතිව අපි ජීවත් වෙන්න ඕන. අනේ කොළ පෙන්ගනාක පෙරපිකපඩගන්නවරගල් මේකම උත්තමමාන සිතනේකලෝඩ අන්න ඉරක වණ්ඩව. මක්තසාද ඔබමාගේ හදවත හිමි කරගත්සේක. ගීතාලියේ 1:12-13 මාගේ මව කුසේ මා වැසුසේක ගැහණු දරුවා ගැනත් මේක ඇත්තයි. ඉන්න කාර්යමේ අද 139 அதிகாரத்தில் 13 வசனம் சொல்லுகின்ற பிரகாரம் இருதயத்துக்கு ஏற்றவளாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. அப்படின்னா கப்சா கிரிம மினிமரிமா கீழே நாங்கள் கருவில் அந்த பிள்ளைக்கு அந்த கொலை செய்கின்ற நாங்கள் எனிசா மார்னிங் ஆஃப்டர் பில்லுக்கு கனிமா மினிமரிமா இக்கே சன்சேச்சனை பசு தாத்தகி சைலையாய் අම්මගේ ශෛලයේ එකහුණාට පස්සේ ඒක අයිති දෙවියන් වහන්සේට. ඒක නාස්ති කිරීම මිනිමැරීමක්. அந்த வித்துக்கள் ஒன்று சேர்ந்த போது தாயின் வித்துக்களும் தகப்பனுடைய சேர்ந்த போது அதை கொலை செய்வதும் அந்த இல்லாமல் செய்யும் போது அதை கொலை செய்வதாக இருக்கின்றது. දැන් කඩවල පෙති තිබෙනවා. ඒවා නීති විරෝධ නමුත් ඒවා තියෙනවානේ කඩවල. මොකක් ගනම් සමහර ડોක්ටර්ස්ලත් ඒවා දෙනවා. බබෙක් හිටියට පස්සේ ඒක වේලහින් ගත්තොත් බබා නැති වෙනවා. அது அங்கே குழந்தை தரித்த போது கர்ப்பம் தரித்த பிறகு அதை எடுத்தால் அந்த குழந்தை அதை மறித்துவிடும். கிறிஸ்து பக்தி கேட்டு இவ கரண பே கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு அதை செய்ய முடியாது. கரண பே அது செய்ய முடியாது. ஏக தேவனாஸ் எதிரியே சாபராதி வரதா. அது தேவனுக்கு முன்பாக சாபம் உண்டாகின்ற பாவமாக இருக்கின்றது. ஒப்ப கலையுமிட்ட நிச்சல்ல அது கோயிலாக மேக்க கரல தீனானா இகன ததின் பசுதவென்னோனா ஒப்பகே එනේරගේ භාර්යාවට කියලා පසුතැවෙන්න ඕන. සමහර පව් ගැන කියනවා නේද? යාකොබ් 5:4 කියනවා වැඩිමහල්ලුන්ට කිය පව් කියාදී ආඥා කරන්න ඔබ සුව වෙන පිණිස
සමහර පව් ඒ වගේ මේක ඒ වගේ එකක් இது உங்களுடைய இந்த பாவம் வந்து அப்படிப்பட்ட பாவம் நீங்கள் ரட்சிப்புக்கள் வர முன்பதாக நீங்கள் செய்திருந்தால் உங்களுடைய சபையில் இருக்கின்ற மூத்தவர்களை சந்தித்து இதை கூறி நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் மெதில் பாஸ்டர்ஸ்லகே பாரியாவை அப்படாத்துனாது பாஸ்டர்ஸ்லகே பாரியாவை அப்பட ஹரி ரோஷம் வந்து මේ ඉතින් භාරයාවක් කිව යුත්ත භාරයාවටනේ ඉතින් මේම ගැන ඔබ පරසං වෙන මම මේ කියන්නේ ගැහැණු දරුවාගේ විශිෂ්ටත්වයට ගරු කිරීම දැන් ඇති නේද අද අපි ඉගෙන ගත්තා ටයිම් අප් ප්‍රශ්න ටිකක් අහමු ඕකේ